கிச்சன் அக்சசரிஸ் எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு. சிசர்ஸில் என்னென்ன சிசர்ஸ் இருக்கோ எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அண்டு கிரேட்டர்ஸ், ஸ்மேச்சர், கிரேட்டரில் நிறைய டைப்ஸ் இருக்குங்க. எல்லா டைப் கிரேட்டரும் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். நமக்கு மொத்தம் 3 பிரான்ச் இருக்குது. ஒன்று கணபதியில் இருக்குது, இன்னொன்று பொள்ளாச்சியில் இருக்குது, இன்னொன்று சுங்கமில் இருக்குது, சிந்தாமணி பஸ் ஸ்டாப். அதான் நமக்கு 3 பிரான்ச் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைஃப் செட், எல்லா டைப் நைஃபுமே உங்களுக்கு டிஸ்பிளேயில் இருக்குங்க. ஒன்றுக்கும் தனித்தனி நைஃப் இருக்குங்க. சாப்பிங், கார்விங், அந்த மாதிரி ஆனியன், டொமேட்டோ, வெஜிடபிள்ஸ்க்கு தனித்தனி நைஃப்ஸ் இருக்குது உங்களுக்கு இருக்குது. மல்டிபிளாக செஃப் நைஃபும் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே நைஃப்ஸ் தான் இருக்கிறதுலே பெரிய நைஃப் இது. பெரிய நைஃப் ஷவர்மா நைஃப்னு சொல்லுவாங்க, இது பிரெட் நைஃப்னு சொல்லுவாங்க.